Hi students, this is Alex here. In this video, we will learn clocks. Clocks we use to measure the time intervals. So, we measure the time intervals. Clocks are two types. Number one, analog clocks. Digital clocks. Number one, analog clocks. Analog clocks la undu pathina 3 hands irukum and time undu kurikiradhukku 3 hands irukku. Number 1 hours hand irukku, idhu undu short ah irukum thick ah irukum and adhu undu hour ah kurikum. Number 2 minutes hand irukku, idhu undu long ah irukum and thin ah irukum, idhu undu minute ah kurikum. Third undu seconds hand, idhu undu long ah irukum romba thin ah irukum, idhu undu seconds ah kurikum. And in the seconds hand, enna pannum pathina 1 rotation in 1 minute. That is 60 rotations for 1 hour. Total. So in the analog clock, that is mechanically or electronically. This is a sample picture. This is the short and thick hour hand. Long and thin minute hand. That is long and very thin seconds hand. Next, the digital clocks. Digital clock is the time display direct. But analog we have 3 hands time path. But in the digital clock the time is direct. This is either the time is numerals or other symbols. On the display layer, you can see two types of display. Either 12 hours or 24 hours display. For 12 hours, we will see 1, 2, 3, 12 hours. Now, we will see 3 and 12 repeat. This is 24 hours display. Afternoon, 12 hours, 1 o'clock, 2 o'clock, 13, 14, 15 continue. So, 24 hours display. Now, recent type of digital clocks la pathina adu verum undu time mundu kaatradhu kedaiyadhu date and day, adhaavad Monday, Tuesday, Wednesday and day from month, year, sometimes temperature idhellam kuda serthu and recent clocks la vadivamichirupanga. Indha picture pathina idhu one such sample. So idhula undu ella additional information irukum along with time additional information so irukum. The digital clocks undu general ave electronic clocks அப்படினா இப்போ இந்த ரெண்டு டைப் ஆஃப் கிளாசிஃபிகேஷனும் பாத்தீங்கன்னா டைப்ஸ் ஆஃப் டிஸ்ப்ளேயை பொறுத்து. சோ இத பத்தி நம்ம டீடைலா பாத்துப்போம். இதே மாதிரி இன்னொரு டைப் ஆஃப் கிளாசிஃபிகேஷன் இருக்கு. அந்த டைப் ஆஃப் கிளாசிஃபிகேஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த டைப் வந்து பேஸ்ட் ஆன் வர்க்கிங் மெக்கானிசம். இந்த கிளாக் வந்து எப்படி வர்க் ஆகுது அப்படிங்கறத பொறுத்து நமக்கு ரெண்டு டைப் இருக்கு. So number 1 quartz clock, number 2 atomic clock. So நம்ம first type quartz clock பத்தி டீடைலா பார்க்கலாம். இதுல வந்து quartz crystal இருக்கும். அதனால தான் பேரே வந்து quartz clock. அந்த quartz crystal ல வந்து ஒரு எலக்ட்ரானிக் ஆசிலேஷன்ஸ் இருக்கும். And இது வைப்ரேட் ஆகும்போது அதோட frequency பாத்தீங்கன்னா ரொம்ப precise-ஆ இருக்கும். அதனால இந்த quartz clock பாத்தீங்கன்னா mechanical clock விட ரொம்ப அக்யூரேட்டா இருக்கும். சோ இது என்ன அளவுக்கு அக்யூரேட்டா இருக்கு அப்படினு பாத்தீங்கன்னா இந்த அக்யூரசி வந்து 1 செகண்ட் இன் எவ்ரி 10 பவர் 9 செகண்ட்ஸ். அதாவது இதோட எரர் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு 1 செகண்ட் எரர் வரும். எப்போ அப்படினா அவுட் ஆஃப் 10 பவர் 9. 10 பவர் 9 னா நமக்கு 1 2 3 4 5 6 7 8 9. சோ இவ்வளோ செகண்ட்ஸ்ல நமக்கு வந்து ஒரே ஒரு செகண்ட் வந்து எரர் வரும். ஸோ அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப அக்யூரேட் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த செகண்ட்ஸ்லாம் நம்ம மினிட்டாக கன்வெர்ட் பண்ணி அதை மறுபடியும் ஹவராக கன்வெர்ட் பண்ணி டேஸாக கன்வெர்ட் பண்ணி இயராக கன்வெர்ட் பண்ணால் பல வருஷத்துக்கு ஒரு ஒரு செகண்ட் எரர் தான் வரும். ஸோ அந்த அளவுக்கு அக்யூரேட்டாக இருக்கும். இது ஒரு சாம்பிள் இமேஜ் ஆஃப் த கிளாக். அடுத்தது நம்ம செகண்ட் டைப் அட்டாமிக் கிளாக்கை பத்தி பார்க்கலாம். இந்த அட்டாமிக் கிளாக்கோட பிரின்சிபல் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பீரியாடிக் வைப்ரேஷன்ஸ் நடக்கும். ஆட்டத்துக்குள்ள ஒரு பீரியாடிக் வைப்ரேஷன்ஸ் நடக்கும், அதை பேஸ் பண்ணி ஒர்க் ஆகும்.
and இதோட accuracy பார்த்தீங்கன்னா 1 second in every 10 power 13 seconds. அப்ப பாருங்க நம்ம previous quartz clockல பாக்கும்போது 10 power 9 னு பார்த்தோம். பட் இது வந்து 1 second in every 10 power 13 அப்படினா நமக்கு 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 13 zeros வரும். சோ இவ்வளவு செகண்ட்ஸ்ல ஒரு செகண்ட் தான் எரரே இருக்கும், அந்த அளவுக்கு அக்யூரேட்டா இருக்கும். இதை நான் முதல்ல சொன்ன மாதிரி நம்ம இந்த செகண்ட்ஸ் எல்லாத்தையும் மினிட்டா மாத்துறதுக்கு இன்டு 60 அப்படின்னு போடுவோம், அதுக்கு அடுத்தது அதை ஹவரா மாத்துறதுக்கு மறுபடியும் இன்டு 60 போட்டு டே மாதிரி இன்டு 24 இதெல்லாம் போடும்போது ரஃப்லி இது வந்து ஒரு 31 இயர்ஸ் அந்த மாதிரி வரும். பட் இதை நம்ம கன்வெர்ட் பண்ணா ரஃப்லி பார்த்தீங்கன்னா எவ்வளவு இயர்ஸ் வருதுன்னா 317097. ஸோ இவ்வளோ இயர்ஸ் வருது, இது வந்து வெறும் 31.7 அவ்வளோ இயர்ஸ் அக்யூரசி. இவ்வளோ இயரில் ஒரு செகண்ட் தான் எரரே இருக்கும், அப்போ அந்தளவுக்கு அக்யூரேட்டாக இருக்கும். இது வந்து நமக்கு ஆல்மோஸ்ட் 317097 இயர்ஸுக்கு ஒரே ஒரு செகண்ட் எரர் காட்டும், அந்த அளவுக்கு மோர் அக்யூரேட். இதை பார்த்தாவே இந்த வேல்யூ தெரியும். ஸோ 10 power 9 10 power 13 அப்போ 10,000 டைம்ஸ் இந்த அட்டாமிக் கிளாக் வந்து மோர் அக்யூரேட் தேன் த குவார்ட்ஸ் கிளாக். இவ்வளோ அக்யூரேட்டாக இருக்கிறனால இந்த அட்டாமிக் கிளாக்கை நம்ம எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறோம் பாருங்க, ஜிபிஎஸ் அதாவது குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம், இது வந்து டெவலப்டு பை யூஎஸ்ஏ. அதே மாதிரி குளோனஸ், இது வந்து குளோபல் நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டம், இது வந்து டெவலப்ட் பை தி சோவியத் யூனியன். அண்ட் இன்டர்நேஷனல் டைம் டிஸ்ட்ரிபியூஷன் சர்வீஸ். ஸோ இதுலலாம் இந்த அட்டாமிக் கிளாக்கை தான் யூஸ் பண்ணுவோம். இந்த பிக்சரில் பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் ஆஃப் அட்டாமிக் கிளாக். கிளாக் பற்றி படிக்கிறனால நம்ம டெக்ஸ்ட் புக்கில் அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனாக ஜிஎம்டியை பற்றி கொடுத்துருக்காங்க, அதாவது கிரீன் விச் மீன் டைம். இதுதான் நம்ம ஜிஎம்டி அப்படின்னு சொல்கிறோம். இதை வந்து நம்ம மீன் சோலார் டைம் அப்படின்னு சொல்லுவோம். அட் ராயல் லெபரட்டரி, இது வந்து கிரீன் விச் அப்படின்னு ஒரு பிளேஸில் இன் லண்டனில் இருக்கு. ஸோ இது என்ன ஆகும் அப்படின்னா இட் இஸ் மெஷர்ட் அட் தி லாங்கிடியூட் ஆஃப் 0 degree. ஸோ நமக்கு குளோபில் வந்து லாங்கிடியூட் லைன்ஸ் இருக்கு, அதில் 0 degree லைன் இருக்கு. ஸோ அந்த இடத்துல இருக்கு இந்த லெபரட்டரி, அதில் இருக்க டைம் தான் வந்து கிரீன் விச் மீன் டைம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இப்போ இந்த எர்த்தோட ஜோனை பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாக 24 ஜோன்ஸாக பிரிச்சிருப்போம். And each zone ல வந்து பாத்தீங்கன்னா 50 degree longitude இருக்கும். இதுதான் நம்ம வந்து ஒவ்வொரு ஜோனையும் வந்து ஒவ்வொரு டைம் ஜோன் அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் ஒவ்வொரு டைம் ஜோனுக்கும் இருக்கிற கேப் வந்து பாத்தீங்கன்னா 1 hour டைம் டிஃபரன்ஸ் இருக்கும். ஸோ இந்த டயக்ராம் பாருங்க, இந்த குளோபே வந்து ஃபுல்லா வந்து ஒவ்வொரு ஜோனா பிரிச்சிருக்கும். ஸோ இந்த குளோபில் இங்க எப்படி பிரிச்சிருக்கும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். இங்க இந்த லைன் வந்து இப்படி ஸ்ட்ரெயிட்டா இருக்கும், பட் சில அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கும் அந்த கண்ட்ரிக்கு ஏற்ற மாதிரி, சில இடத்துல வந்து ஸ்ட்ரெயிட்டாக இல்லாமலும் இருக்கும். பட் அது வந்து ஜென்ரலாக ஸ்ட்ரெயிட் லைன்ஸாக நம்ம கன்சிடர் பண்ணுவோம். ஸோ ஒவ்வொரு லைன்லையும் பார்த்தீங்கன்னா நமக்கு இது மாதிரி ஒரு 15 degree கேப் இருக்கும். ஸோ ஒவ்வொரு லைனுக்கும் 15 degree கேப். அந்த 15 degree அப்படின்றது நம்ம டைமில் பார்த்தா அது வந்து 1 hour இருக்கும். ஸோ இதுதான் வந்து கிரீன் விச் மீன் டைம், அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் டைம் ஜோன்ஸை பற்றின இன்ஃபர்மேஷன். அதே மாதிரி இந்தியாவில் ஐஎஸ்டி அப்படின்னு இருக்கு, அதாவது இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம். இப்போ இதோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா மிர்சாப்பூர் இன் யூபி, அந்த பிளேஸை ரெஃபரன்ஸாக வச்சு அங்கே இருக்கிற டைமை தான் வந்து நம்ம இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம் அப்படின்னு சொல்லி த்ரூ அவுட் இந்தியா நம்ம ஃபாலோ பண்ணுறோம். அண்ட் இதோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா 82.5 degree லாங்கிடியூடில் இருக்கும். ஸோ இந்த ஜிஎம்டியோட நம்ம பார்க்கும்போது நமக்கு வந்து ப்ளஸ் 5 hours and 30 minutes இருக்கும் ஐஎஸ்டி அப்படின்றது. ஸோ நம்ம ஏன் இந்த ஐஎஸ்டி ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இந்த ப்ரீவியஸ் இதில் பார்த்த மாதிரி நம்ம வேர்ல்டே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஜோன்ஸாக நம்ம பிரிக்கிறோம் இல்லையா. அப்போ நீங்கள் இந்தியா மேப்பில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து டிஃப்ரெண்ட் டைம் ஜோன்ஸ் வந்து பாஸ் ஆகும். அப்போது ஒவ்வொரு பிளேஸ்லேயும் வந்து ஒவ்வொரு டைம் இருக்கும். ஸோ நம்ம எக்ஸாக்ட் டைமை ஃபாலோ பண்ணால் நமக்கு இந்த இடத்துல ஒரு டைம் இருக்கும் இந்தியாவில், அப்புறம் இங்கே ஒரு டைம் இருக்கும், இங்கே ஒரு டைம் இருக்கும், இங்கே ஒரு டைம் இருக்கும். இப்போ நம்ம வந்து ரயில்வே ஏர்லைன் இதோட டைமிங்லாம் நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு பிளேஸ்லையும் ஒவ்வொரு டைம் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கன்ஃபியூஷனை கிரியேட் பண்ணும். அதனால நம்ம இந்த ஐஎஸ்டி அப்படின்றது இந்த ஒரு லொக்கேஷன்
மிர்சாப்பூர் இன் யூபி, அந்த டைம் எடுத்து நீங்க த்ரூ அவுட் இந்தியா இங்க என்ன டைம் இருக்கோ அதை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்ப நம்ம வந்து த்ரூ அவுட் இந்தியா வந்து ஒரே டைம் இருக்கும். ஸோ அதுதான் வந்து இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம்.